Hello மக்களே, welcome back to our channel. சரி, நீங்கள் நினைக்கலாம் என்ன இன்டர்செப்டர் வீடியோ போட்டுனுக்கிறான், வேறு எந்த இதுவும் போட மாட்டானா அப்படின்ட்டு. இப்போது கொஞ்சம் லாக்டவுன், அதனால தான் இன்டர்செப்டரை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோ வந்து NS200 ஓனர்ஷிப் ரிவ்யூ போடுறேன். என் ஃப்ரெண்டோடது இருக்குது, அது போடுறேன். NS200 ஓனர்ஷிப் வீடியோ, அப்படியே அடுத்தடுத்த பைக் வீடியோஸ்லாம் நிறைய வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபேன்சியான டீக்ரீஸர் இல்லாமல் செயின் எப்படி டீக்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வளர்றேன் டீக்ரீஸ், ஆமாம் வளரல. ஆக்சுவலாக பார்த்தா வந்து டீக்ரீஸ் பண்ணுறது வந்து நம்ம கெரோசின் வச்சு பண்ணலாம். இதை பாருங்கள், பட்டு மாறிடும். இந்த கெரோசின் வச்சு தான் எப்படி டீக்ரீஸ் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். கெரோசின் வந்து ஒரு நல்ல டீக்ரீஸர். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோட்டோல் செயின் டீக்ரீஸர், அந்த மாதிரி டீக்ரீசர்ஸ்லாம் எல்லாமே வந்து எம்எல்சிஃபையர்ஸ் ஆட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டீக்ரீஸ் பண்ணுற அபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் கெரோசின் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. எவ்வளோ ஒரு 65 to 70% கெரோசின் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் யூஸ் பண்ணலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து எக்ஸ்ரிங்க்கும் ஓரிங்க்கும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்ரோலு ரப்பர் ரெண்டுத்துக்கும் வந்து பெட்ரோல் டீசல் ரப்பர் இது வந்து மூணுத்துக்கும் ஆகாது. ஸோ பெட்ரோலும் டீசலும் கலந்து நீங்கள் எக்ஸ்ரிங் ஓரிங் அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஓரிங்கை சாப்பிட்றோம். இந்த வீடியோ வந்து நான் ரெண்டாக பிரிச்சுருக்கேன். ஃபஸ்ட் ஹாஃபில் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்க செயின் லூபிங் எப்படி பண்ணுறதுன்னு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். சச்சாஸ் எக்ஸ்ரிங்னா என்ன, ஓரிங்னா என்ன. ஜெட்ரிங் இருக்குது, பட் ஜெட்ரிங் வந்து முக்கால்வாசி வண்டியில் இப்போலாம் யூஸ் பண்ணுறதில்ல. எக்ஸ்ரிங் ஓரிங் அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க, இதுதான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம எப்படி அப்படின்னு பார்க்கலாம் இந்த செகண்ட் ஹாஃபில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னென்னா, இந்த செயின் லூப்ரிகண்ட் யூஸ் பண்ணாமல் இந்த பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறோம். மோட்டோல் செயின் பேஸ்ட் இது. ஸோ இந்த லூப்ரிகண்ட் வந்து ஆரோசால் ஸ்ப்ரே மாதிரி, லைக் எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரே ஆகும். இந்த லூப்ரிகண்டோட ஸ்ப்ரே பாருங்கள் நீங்கள் எப்படி ஸ்ப்ரே ஆகுதுன்ட்டு. இந்த லூப் வந்து இப்படி தான் ஸ்ப்ரே ஆகும். ஓகேவா, கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஸ்ப்ரே ஆகுதா? இப்படி ஸ்ப்ரே ஆகுதுனால உங்களுக்கு என்னென்னா வந்து மெஸ் ஆகும். இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா, இப்படி நீங்கள் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெஸ் ஆக ஆரம்பிக்கும், அங்கே டயர்லலாம் படியும். ஸோ அதனால் இந்த ஸ்ப்ரேவும் நம்ம மோட்டோவில் இந்த லூப்ரிகண்ட்டும் அப்புறம் இந்த செயின் கிளீனராக யூஸ் பண்ணல. நான் எதுக்கு கெரோசின் எடுக்கிறேன்னா, கெரோசின் வந்து ஒரு நல்ல டீக்ரீசர். ஹாஸ்ட்டாக சொல்லணுன்னா, இந்த செயின் டீக்ரீசருக்குள்ளே இருக்கிறதும் கெரோசின் தான் இருக்குது. இந்த செயின் டீக்ரீசர்லேயும் கெரோசின் தான் இருக்குது. ஸோ நம்ம கெரோசினே எடுத்து டீக்ரீஸ் பண்ணலாமே. அதான் இப்போது டீக்ரீஸிங் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரூல், எப்போவுமே ஃபஸ்ட்டு ரூல், உங்கள் வண்டியில் வந்து சைட் ஸ்டாண்டு உங்கள் வண்டியில் வந்து சென்டர் ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து 2 பேரை வச்சு பண்ணுங்கள். நீங்கள் சைட் ஸ்டாண்ட் மேலே வெயிட்டு போட்டிங்கன்னா சைட் ஸ்டாண்ட் கன்ஃபார்ம் டேமேஜ் ஆகும். நல்லா செயின் டீக்ரீசர் எல்லா இடத்துக்கும் அடிச்சுக்கோங்க நல்லா. நீங்கள் அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அப்படியே பல்லு தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிருங்க. இது பட்ஜெட் டிப்ஸ்னால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரஷ்ஷு அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒன்று ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி லைக் பிரிசில்ஸ் மாதிரி ஃபுல்லாக ஒரு ப்ரஷ் இருக்கும், அந்த ப்ரஷ்ஷும் வாங்கிக்கலாம். அது எதுவும் 300 ரூபா இருக்கும். சரி, இப்போ நம்ம தேய்ச்சிட்டோம், 5 நிமிஷமும் ஊறிடுச்சு. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது, மினரல் வாட்டர் தான். சால்ட் வாட்டர் கன்ஃபார்ம் யூஸ் பண்ணாதீங்க. சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணால் அவ்வளோதான், செயின் காலி ஆகிடும். தண்ணி தானே எவ்வளோ நேரம் அடிக்கலாம் ஃபுல்லாக, அந்த தண்ணி இல்லை, மினரல் வாட்டர் சொன்னேன்.
ஸோ மக்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ராயல் என்ஃபீல்டு கொடுத்துருக்க இன்டர்செப்டார் கொடுத்துருக்க வந்து எக்ஸ்ரிங் செயின். எக்ஸ்ரிங் செயின் தான் வந்து நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியான செயின். ஓரிங் விட எக்ஸ்ரிங் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஓரிங் வந்து ரிங்ஸ் வந்து ஓ ஷேப்பில் இருக்கும், எக்ஸ்ரிங்லேயும் ஓ ஷேப்பில் தான் இருக்கும். பட் கிராஸ் செக்ஷன் பண்ணும் போது லைக் கிராஸ் செக்ஷன்னா பாதியாக வெட்டும் போது உங்களுக்கு எக்ஸ் ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி எடுத்து அடிச்சுக்கிட்டிங்க, முடிஞ்சிடுச்சு. அதுதான் இப்போ இங்கெல்லாம் இவ்வளோ மெஸ் ஆகுது பாருங்கள். இந்த மெஸ்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுக்கிட்டால் தான் உண்டு. ஓகே கொட்டிக்கிச்சு ஷிட். இதெல்லாம் ஃபுல்லாக க்ரீஸு. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரீஸுன்ட்டு. நான் சொன்னேன்ல கெரோசின் வந்து நல்லா டீக்ரீஸருன்ட்டு, அதனால தான் அவ்வளோ க்ரீஸ் வருது உங்களுக்கு. இவ்வளோ இதெல்லாமே க்ரீஸ் தான், மக்கு க்ரீஸு. இதெல்லாம் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைக் மண் அதெல்லாம் உள்ளே சேர்ந்து கிடக்கும். இப்போ இதில் எதுவுமே மண் எதுவுமே இல்லை. லைட்டாக சுற்றி விடுங்க, லைட்டாக சுற்றி விட்டு மறுபடியும் தண்ணி எடுங்க. ஏன்னா சுற்றி விடும் போது அங்கே செயின் ஸ்ப்ராக்கெட், அந்த செயின் டீத் இருக்குல்ல, ஸ்ப்ராக்கெட் டீத்து, அந்த ஸ்ப்ராக்கெட் டீத்தில் உட்காந்துட்டு அழுக்கெல்லாம் இங்கே வந்து படிஞ்சிடும். அப்படியே எக்காரணத்துக்கு ஒன்றும் கீர் போட்டு வண்டி எப்போவுமே நீங்கள் பண்ணாதீங்க. கீர் போட்டு பண்ணால் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கும்னு காட்டுறேன். இப்போ நீங்கள் கீர் போட்டிருக்கீங்க, வண்டி சுற்றுது, நீங்கள் கையை அப்படி வச்சுட்டு இருக்கீங்க, தெரியாமல் இங்கே பட்டுச்சுன்னா, இங்கே டீத்தில் பட்டுச்சுன்னா கை வந்து இதாகிடும், இங்கே அப்படியே கட் ஆகிடும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ அப்புறம் நம்ம கை இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கலாமே. ஸோ இப்போ நம்ம செயின் லூப்பிங்கோட உண்மையை பார்க்கணுன்னா வந்து செயினை வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக தான் லூப் பண்ணுறீங்க. இன்டர்னலாக நம்ம நினைப்போம் செயின் வந்து உள்ளே போய் லூப் வந்து அது ஃப்ரிக்ஷன்லெஸ்ஸாக பண்ணி விட்டுரும். அதுக்கெல்லாம் வந்து மேனுஃபேக்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ எக்ஸ்ரிங் ஓரிங் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடிலேருந்து எத்தனையோ வருஷமாக இருக்குது. அந்த எக்ஸ்ரிங் ஓரிங் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து உள்ளே இன்டர்னலாகவே அவங்க க்ரீஸ் போட்டு வச்சுருப்பாங்க. எனக்கு பெர்மனன்ட் க்ரீஸ் அது. நான் ஃபஸ்ட்டு சொன்னால நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணாங்க, டீசல் யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு. எக்ஸ்ரிங் ஓரிங் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணீங்கன்னா டீக்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த 2 ரிங்கோட எக்ஸும் ஓவும் வந்து சாப்பிட்ருவோம். அது பெட்ரோல் உள்ளே போய் அரைச்சி உங்களுக்கு எடுத்தோடனே சாப்பிட்றாரு. யூஸ் பண்ண ஒரு 4 லூப் போடும் போது செயின் அப்படியே அறந்து போகிற மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணாதீங்க, எக்ஸ்ரிங் ஓரிங். இப்போ இன்டர்செப்டார் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ரிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எக்ஸ்ரிங் கொஞ்சம் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் குவாலிட்டி. நிறைய வண்டியில் எக்ஸ்ரிங் தான் கொடுக்குறாங்க. சாதா இப்போ லைக் 110cc அந்த மாதிரி 110cc வண்டியில் மட்டும்தான் ஓரிங் கொடுக்குறாங்க. பட் நம்ம எக்ஸ்ரிங் வேணால் அப்கிரேட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோவில் சொன்னால ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு லூப் இருக்கும், செகண்ட் ஹாஃப் இருக்கு. செகண்ட் ஹாஃபில் வந்து நான் எக்ஸ்ரிங்னா என்ன ஓரிங்னா என்ன உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம், தொடச்சி ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம லூப் பண்ணுறோம். இப்போ தான் வந்து ஈஸி பார்ட்டே வருது. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து கை எல்லாமே அழுக்காகும். அதுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க வீடியோவில், நீங்கள் வந்து எவ்வளோ நான் நியூஸ் பேப்பர் போட்டு எவ்வளோ அளவுக்கு ஒரு மெஸ்ஸு ஃபார்ம் ஆச்சுட்டு. இந்த லூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஸ்ஸே ஆகாது. நீங்கள் வேறு என்ன லூப் மெஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செயின் லூப் இருக்குல்ல, இந்த லூப் வந்து ஆரோசால் ஸ்ப்ரே வந்து நீங்கள் அடிக்கும் போது உங்கள் ரிம்மில் படும், அப்புறம் உங்கள் பிரேக் ஷூவில் படும். இல்லாமல் பிரேக் ஷூவில் பட்டுச்சுன்னா பிரேக் வந்து ஃப்ரிக்ஷனால தான் உங்களுக்கு பிரேக்கே யூஸ் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து லூப் எப்படின்னா ஃப்ரிக்ஷனை குறைக்கிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பிரேக்கில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு அது ஃப்ரிக்ஷன் ஆகி உங்களுக்கு பிரேக் சரியாக ஒர்க் ஆக கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ ஒரு 300-350 வரும். இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா பேஸ்ட் தான். இந்த பாருங்க, இங்கே பார்த்தீங்களா கேரமல் பாப்கார்ன் மாதிரி இருக்கும் அந்த பேஸ்ட்டு. லைக் இவ்வளோதான் இந்த பேஸ்ட்டு, செம திக்காக இருக்கும். நீங்கள் லூப் வந்து நார்மலாக எப்பவுமே திக்காக இருக்காது. பட் இந்த பேஸ்ட் வந்து நீங்கள் ஒரு கோட் அடித்தா போதும், நல்லாவே திக்காக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பேஸ்ட் எடுங்க. இந்த மோட்டோல் பேஸ்ட் வந்து தமிழில் நான் அவ்வளோவா ரிவ்யூ பார்க்கல. ஸோ அதனால் வந்து எனக்கு சரி நானே போட்டுடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ இந்த பேஸ்ட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் செயின் பேஸ்ட்டோ லூபோ எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த சைட்லேருந்து ஆரம்பிக்காதீங்க, இந்த சைட்லேருந்து ஆரம்பிங்க. எதுக்கு இந்த சைட்லேருந்து உங்களை ஆரம்பிக்க சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படியே இந்த சைட்லேருந்தே பேஸ்ட்டு போட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த சைடில் வந்து முடிஞ்சிடும். ஸோ வந்து நீங்கள் இந்த சைடில் ஒருத்தர் லூப் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஸோ நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து பேஸ்ட் அமைக்கிறேன். இப்போ வந்து பேஸ்ட் அமைக்கிறேன். பேஸ்ட் வருதா? இது பார்க்கும்போது எனக்கு கேரமல் பாப்கார்ன் தான் ஞாபகம் வரும். லாக்டவுனில் என்னென்னா ஞாபகம் வருது.
பேஸ்ட் வந்துடுச்சா? இதுலேயும் ப்ரஷ்ஷும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ப்ரஷ்ஷு தேவையில்லை உங்களுக்கு. சொல்லியாச்சு, டைரெக்டாக நீங்கள் பரப்பி விடலாம். ஓகேவா? நீங்கள் வந்து எக்ஸஸாகவும் அப்ளை பண்ணக்கூடாது. ஓவர் எக்ஸஸாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு லூப் வேஸ்ட்டு தான் ஆகும். ஏன்னா ஆனால் ஃபஸ்ட்டே சொன்னீங்க, நீங்கள் மேலோட்டமாக தான் அப்ளை பண்ணுறீங்க. நீங்கள் மேலோட்டமாக அப்ளை பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு அவ்வளோவா லைஃப் வராது. எந்த லூப்பாக இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ லைஃப் வராது. நீங்கள் லூப் எந்தெந்த டைமில் பண்ணணும்னா, நீங்கள் ஒரு டெய்லி நான் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் போவேன், 200 கிலோமீட்டர்ஸ் போவேன் அப்படின்னா நீங்கள் டெய்லி பண்ணி ஆகணும். நான் கொஞ்சம் தூரம் தான் போவேன்னா ஒரு 1 வீக்குக்கு 1 டைம் நீங்கள் லூப் பண்ணலாம். ஒரு வீக்குக்கு ஒரு தடவை நீங்கள் லூப் பண்ணாலே உங்கள் வண்டி வந்து நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட நவீன் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ப்ரோ நவீன் ப்ரோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வராசுர சத்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து காமன் தான். கேட்குதான் தெரியல, உங்களுக்கு செகண்ட் வராசுர வந்து காமன் தான் எங்கள் சட்டால. சரி, இப்போ நம்ம லூப் பண்ணுறது போவோம். பண்ணி முடிச்சாச்சு. ஒரு கோட் பண்ணாலே போதும், லூபு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இப்போ இந்த சைடு வாங்க, கரெக்டாக இந்த சைடு வந்துட்டு ஒரே ஒரு கோட். கொஞ்சம் எக்ஸஸாக இருக்க லூபெல்லாம் ஒரு கோட் மட்டும் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் பரப்பி விட்டாலே போதும், முடிஞ்சிச்சு. இது பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இது வந்து எதுக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு சைடில் ரிம்லெல்லாம் பரவாது. இப்போ நீங்கள் செயின் சுற்றுச்சுன்னா உங்கள் ரிம்லெல்லாம் அடிக்காது. ஓகேவா? அதுக்கு தான் இந்த மாதிரி திக்காக கொடுத்துருக்காங்க. இது ஊறிடும் அவ்வளோ சீக்கிரத்தில். அவ்வளோதான் கைஸ், செயின் லூப் பண்ணுறது. ஸோ மக்களே, ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்சிருச்சு. இந்த செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீடியோவை இப்போ என் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் லைட்டாக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலான்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து எக்ஸ்ரிங் வர்சஸ் ஓரிங் எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தா எக்ஸ்ரிங் தான். ஏன்னா எக்ஸ்ரிங்கு வர்சஸ் ஓரிங் கம்பேர் பண்ணும்போது ஓரிங்கில் வந்து ஒரு இடத்துல தான் சீல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் எக்ஸ்ரிங்கில் அது எக்ஸோட கிராஸ் செக்ஷனால் வந்து எக்ஸ் எப்பவுமே கிராஸ் மாதிரி தானே இருக்கும். கிராஸ் செக்ஷனால் வந்து 2 இடத்துல சீல் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடிஷ்னல் சீல் எப்போவுமே நல்லது. உங்களுக்கு ஒரு இடத்துல சீல் லைட்டாக விட்டு போச்சுனாலும் இன்னொரு இடத்துல சீல் உங்களுக்கு போய் பிடிச்சிரும். ஸோ ஓரிங்கில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரிக்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எக்ஸ்ரிங்கில் உங்களுக்கு கான்டாக்ட் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த நடுவில் எக்ஸுக்கு நடுவில் ஒரு கேப் மாதிரி வருதில்ல, ஒரு வி ஷேப்பில் ஒரு கேப் வருதில்ல. ஸோ அதனால் வந்து கான்டாக்ட் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃப்ரிக்ஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸ் எக்ஸ்ரிங்க்கும் ஓரிங்க்கும். இன்னும் சில கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்லாம் வந்து லைஃப் நல்லாவே வரும் எக்ஸ்ரிங்கில் ஓரிங் கம்பேர் பண்ணும்போது. ஜெட்ரிங் இருக்கும், பட் ஜெட்ரிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஜெட்ரிங்லாம் வந்து பழைய காலத்து ரிங்கு மாதிரி. ஃபஸ்ட்டு நம்ம சாதா வண்டியிலலாம் வரல, அதெல்லாம் ஜெட்ரிங்குன்னுவாங்க. அது அப்படி தான் ஜெட்ரிங்கு. ஸோ அது நார்மல் இசட்ரிங் மாதிரி. அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ அப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ரிங்கோட ஸ்பெஷலைசேஷன் எக்ஸ்ரிங்கோட ஸ்பெஷல் ஒன்று பார்ப்போம். எக்ஸ்ரிங்கோட ஸ்பெஷல் எப்படின்னா வந்து நம்மளுக்கு சாதாரணமாக செயின் எடுத்துக்கிட்டோன்னா மெக்கானிக்கல் பவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம செயின் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எக்ஸ்ரிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரிலையபிலிட்டி தரும். ஹை ஸ்பீட் மோட்டார் வெஹிக்கிள்ஸு அதுக்கெலாம் வந்து எக்ஸ்ரிங் வந்து தாராளமாக யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்ரிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கு அதோட ரிலையபிலிட்டி அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதுக்கு லைஃப் வரும். ஓரிங்கை விட ட்வைஸாக லைஃப் வரும். அதில் ஒரு 2 மடங்கு அதிகமாகவே வரும் ஓரிங்கை விட எக்ஸ்ரிங்கு. ஸோ நீங்கள் வந்து இப்போ லூப் போடுறது அப்படின்னா நீங்கள் லூப் போடுறது ஜஸ்ட்டு வெளியே மட்டும்தான் லூப் போடுறீங்க. உள்ளே இன்டர்னலாக இந்த எக்ஸ்ரிங் ஓரிங் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஓகேவா? ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீனால தான் இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக லூப் போடுறோம். எக்ஸ்டர்னல் லூப் போடுறது ரஸ்ட்டு வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம எக்ஸ்டர்னலாக லூப் போடுறோம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ்.